Hi friends, welcome back to Phavi's lifestyle. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல காளான் கிரேவி தாங்க பார்க்க போறோம். நான் வந்து 2 பாக்கெட் வந்து கட் பண்ணி எடுத்துர்க்கேன். அப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டிஸா கட் பண்ணி எடுத்துர்க்கேன். கொஞ்சமா பூண்டு எடுத்துக்கோங்க, கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எடுத்துக்கோங்க. சீரகம், ஏலக்காய், முந்திரி, மஞ்சள் தூள் 1/2 டேபிள்ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள்ஸ்பூன், தனியா தூள் 2 டேபிள்ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ண மிக்ஸி ஜாரில் மிளகு 1 டேபிள்ஸ்பூன், பட்டை, லவங்கம், இது கூட இஞ்சி வந்து 5 துண்டு, பூண்டு ஒரு 10 பல், இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ வந்து கிரைண்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ஒரு 4 டேபிள்ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சீரகம், முந்திரி, ஏலக்காய் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து காளான் எப்படி வந்து க்ளீன் பண்ணணும், எப்படி செலக்ட் பண்ணணும், கட் பண்ணுறதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன் அதோட லிங்க்கு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வணங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுடலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. காளானோட பெனிஃபிட்ஸை கூட நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதக்கிடுச்சு. இப்போ வந்து இந்த கொத்தமல்லி, கறிவேப்பிலை, புதினா அது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே இந்த கொத்தமல்லி, புதினா வந்து இந்த மாதிரி கிரேவிங்களுக்கு வந்து நிறைய ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் 1/2 டேபிள்ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள்ஸ்பூன், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. தனியா தூள் 2 டேபிள்ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதில் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து காளானை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காளான் வந்து இந்த மாதிரி நீட்டாக அறுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 1/2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு 10 மினிட்ஸ் வந்து இதை மூடி வச்சிடலாம். அது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ கடைசியாக வந்து தேங்காய் வந்து ஒரு 1/2 கப் வந்து திருகி சேர்த்திக்கோங்க. தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றாதீங்க, இந்த மாதிரி கடைசியாக சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான சுவையான காளான் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ டு ஆல்.